இந்த டியூக் 250 நம்மகிட்ட வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் பிபிஎஃப்க்கு. கஸ்டமர் ரொம்ப ஸ்க்ராட்ச் பண்ணதுனாலயும் அண்ட் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, எனக்கு ஃபுல்லாவே பிளாக் எடிஷன் மாரி மாத்தி குடுங்கன்னு கேட்டிருந்தாரு. அதுக்காக அவருக்கு டீட்டெயிலா வாஷ் பண்ணிட்டு அண்ட் இன்ஸ்டாலேஷனும் நம்ம பண்ணி குடுத்துருந்தோம். அண்ட் இது ஃபுல்லா பிளாக்ல பார்க்க எப்படி இருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாரி பிளாக் பிபிஎஃப் உங்களுக்கு பண்ணணும்னாலும், இத மேட் பிளாக்லயும் பண்ண முடியும். ஷைனிங்ல இந்த வெஹிக்கிள் ஃபுல்லா பண்ணியிருக்கோம். பிபிஎஃப்போட இன்ஸ்டாலேஷனுக்கு மறக்காம நம்ம பேஜ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மெசேஜ் பண்ணுங்க.